தினந்தோறும் காணும் அழகு ஓவியம் இயற்கை. இவ்வுலகையே வியக்க வைக்கிறது உன் அழகு. புல்வெளி மேல் படர்ந்திருக்கும் பனித்துளிகள் அழகு. சில்லென்று தூறும் மழைச்சாரல் அழகு. மரங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து பாடும் இன்னிசை அழகு. மழைக்காலங்களில் மாலையில் வரும் வானவில் அழகு. வண்ண வண்ணங்களாய் பூக்கும் பூக்களும் அழகு. உண்ணக்கனி, ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து, உணர்வுக்கு விருந்து, அடையக்குளில் அடைக்க கதவு, அழகு வேலி, ஆடத்தூளி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு. மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான். இத்தகைய சிறப்பு அம்சங்கள் கொண்ட மரங்களும் அழகு. எதையோ சொல்ல வந்து சிற்பிகளையும் கிழிஞ்சல்களையும் மட்டும் பரிசளித்து மௌனமாய் திரும்புகின்ற கடல் அலைகளும் அழகு. நீ நேசித்து மண்ணிற்குள் உறங்கிய முத்தான வித்துவே, மழை நீரை பெற்று மண்ணை பிளந்து கொண்டு சிறு செடியாய் முளைத்து இன்று மரமாய் வளர்ந்து எல்லாருக்கும் பயனளிக்கும் மரமே, உன்னை நேசிக்கும் மண்ணும் அழகு. குயில் மரத்தில் கூவுது பார், அழகாய் கூவுது பார். மயில் தோகை விரித்தது பார், அழகாய் விரித்தது பார். சிங்கம் ஓடி வேட்டையாடுது பார், மானை வேட்டையாடுது பார். சிறுத்தை மரத்தில் ஏறியது பார், அழகாய் ஏறுது பார். பல விலங்குகளின் பழக்க வழக்கங்கள் ரசித்தோம், ரசனையும் அழகுதானே. தினந்தோறும் காணும் அழகு ஓவியம் இயற்கை. இவ்வுலகையே வியக்க வைக்கிறது உன்னாள். தண்ணீருக்கும் கண்ணீருக்கும் பஞ்சம் இல்லை என்ற வரியில் சிறிது மாற்றம் செய்து இன்று தண்ணீருக்காக கண்ணீரை வர வைத்த வித்தியாசமான கடவுள் வருணனாக. இந்தியா ஸ்கோர் அடிக்குமா பாகிஸ்தான் ஸ்கோர் அடிக்குமான்னு கேட்குற பட்டணத்து மத்தியில் அடுத்த வேளை சோறு கிடைக்குமான்னு ஏங்குற எங்கள் ஊர் விவசாயி சித்தரசன் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் அவங்களோட கஷ்டத்தை. மழை பெய்யுது ஏரி நல்லா இருந்தது. கண்ணுக்கு வச்சாக்க கண்ணு நல்லா வளர்ந்து வந்தது. இப்போ ஏரியில் தண்ணி இல்லை. இப்போ ஒன்றும் தண்ணி இல்லாத அளவுக்கு ஒரு கண்ணுக்கு வச்சாக்க ஒன்றும் சுகம் இல்லாத சாகுது. அதே மழையே பெஞ்சால் நல்லாயிருக்கும் ஏரி. இப்போ மழை இல்லாத எங்களுக்கு ரொம்ப குடிக்கும் தண்ணியெல்லாம் ரொம்ப வற்றி போகுது. என்ன செய்யுது ஒன்றும் தெரியல. இன்னும் 2 மாதம் வந்து சுத்தமாக தண்ணியும் கிடைக்காது போகுது. குடிக்க தண்ணி கிடைக்காது. மாட்டாட்டுக்கும் ரொம்ப தண்ணி இல்லாத ரொம்ப வறட்சியாக போச்சு பூமி. ஏழு மாட்டாட்டுக்கும் மேலே இது இல்லை. நெல் இல்லாத நாங்களும் அப்படியே இதாக இருக்கணும். காஞ்சி போகிற மாதிரி ஒன்றும் வேலை வச்சு கிடைக்காது. இது இல்லாத நாங்கள் வறட்சியாக இருக்கணும். இந்த நாட்டில் நாங்கள் எப்படி குடும்பம் ஒன்றுமே இல்லை. மழை நேரத்தில் குடும்பம்லாம் போகலாம் வரலாம் எப்படி பண்ண முடியும்? எங்களுக்கு ரொம்ப வறட்சியாக இருக்குது. ரொம்ப காசுலாம் போது எங்களுக்கு சாப்பாடு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருந்து ரொம்ப நாங்களும் கடமைக்கு வாங்கி சாப்பிட்டு நாங்கள் என்ன வாசிக்கணும் இந்த நாட்டில் துணையே இல்லாத நிலவே, யாருக்காக தினமும் காத்திருக்கிறாய்? உனக்கு என்ன அவ்வளவு சோகம்? மழையாய் பொழிகிறாய். வானவிலே 7 வண்ணத்தில் யாருக்காக பாதை அமைக்கிறாய்? எல்லாம் மனிதனுக்காக இல்லை, ஆனால் நாம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டோம். சிகரெட்டை பிடிக்கிற வயசுல சிகரெட்டை பிடிக்கிறோம். விசுவாசம் படம் போடான்னு கேட்டா வாடாங்கிறோம். விவசாயம் பண்ணலான்னு கேட்டா போடாங்கிறோம். ஐ லவ் நமிதா, ஐ லவ் சமந்தான்னு சொல்லுவோம். ஐ லவ் நேச்சர்னு சொல்ல மாட்டோம். சோ ஃப்ரெண்ட்ஸ், இயற்கையை காப்போம், ஃபியூச்சரை பாதுகாப்போம்.